Jolly mood. ஒரு வெயில் நிறைந்த அழகான காலை. காடு முழுக்க பறவைகள் கீச்சு கீச்சு என்று பாடின. பூக்கள் மெதுவாக காற்றில் ஆடின. பெரிய மரத்தடியில் சீச்சி எலி அமைதியாக உட்கார்ந்திருந்தான். அவன் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு. சீச்சி எலி, இன்றைக்கு ரொம்ப அமைதியா இருக்கு, அட்வென்ச்சர் போவோமா என்று வெட்டுக்கிளி கேட்டது. சீச்சி எலி சிரித்தான். இல்ல வெட்டுக்கிளியே, என்று நமக்கு ஒரு ஸ்பெஷல் டேயாக மாற்றலாம் என்று நினைக்கிறேன் என்றது. வெட்டுக்கிளி குதித்தது. ஸ்பெஷல் டேயா, என்ன ஐடியா என்று கேட்டது. காட்டிலே ஒரு ஃபன் கேம் டே வைக்கலாமா என்று சொன்னது. சீச்சி எலியும் வெட்டுக்கிளியும் அவர்களின் நண்பர்களை அழைக்க போனார்கள். நாங்கள் இன்றைக்கு விளையாட்டு நாள் வைக்க போறோம், நீங்களும் ஜாயின் பண்ணுவீங்களா என்று கேட்டனர். அனைவரும் ஒரே குரலில் ஜாயின் பண்ணுகிறோம் என்றனர். ஒரு பச்சை இலை தரையில் வைக்கப்பட்டது. வெட்டுக்கிளி, நான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுகிறேன் என்றது. அது இலை மேலே ஏறி நின்றது. காற்று மெதுவாக வீசியது. வெட்டுக்கிளி கொஞ்சம் தள்ளாடியது. வெட்டுக்கிளி கீழே விழப்போனது. ஆனால் சீச்சி எலி அதை ஸ்டடி பண்ணினார். அனைவரும் சிரித்தார்கள். வண்ணத்து பூச்சி மெதுவாக பறக்க ஆரம்பித்தது. வெட்டுக்கிளி சொன்னது, இப்போது நான் அதை தொடப்போகின்றேன். அது மேலே குதித்தது. அதனால் தொட முடியவில்லை. மீண்டும் மீண்டும் குதித்தது. அனைவரும் அதை பார்த்து சிரித்தனர். சீச்சி எலி சொன்னான், இது வின்னிங் கேம் இல்லை, ஃபன் கேம் தான் என்று. அணில் ஒரு சிறிய விதையை எடுத்துக்கொண்டு ரேஸ் டைம் என்று சொன்னது. சீச்சி எலி ஸ்மார்ட்டாக யோசித்து ஒரு குறுகிய பாதையை பார்த்தான். வெட்டுக்கிளி வேகமாக குதித்தது. அனைவரும் ஓடினார்கள். அவர்கள் பினிஷ் லைனை ஆல்மோஸ்ட் ஒரே நேரத்தில் ரீச் பண்ணினார்கள். கேம்ஸ் முடிந்தது. அனைவரும் பச்சை புல்லில் இருந்தனர். வண்ணத்து பூச்சி மெதுவாக மேலே பறந்தது. சின்ன பறவை இனிமையாக பாடியது. யார் வின்னர் என்று வெட்டுக்கிளி கேட்டது. சீச்சி எலி சொன்னான், இன்று யாரும் லோசர் இல்லை, நாம் எல்லோரும் சேர்ந்து விளையாடினோம். அதுதான் பெரிய வெற்றி. அனைவரும் சிரித்தார்கள். சூரியன் மெதுவாக மறைந்தது. இந்த கதையின் நீதி, வெற்றி முக்கியமில்லை, சேர்ந்து மகிழ்ந்த தருணங்கள் தான் முக்கியம். நட்பு, சிரிப்பு, அதுதான் உண்மையான வெற்றி. நீங்களும் உங்கள் நண்பர்களுடன் இன்று ஒரு ஃபன் டே வைத்துக் கொள்ளலாமே. Please subscribe.